ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வீடே மணமணக்கும் சிம்பிளான மீன் குழம்பு, கார மீன் குழம்பு காரசாரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் 3 பீஸ் மாங்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஒரு வாணலில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து தட்டி வச்சிருந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து, எப்பயுமே மீன் குழம்புக்கு புளி அதிகமாக சேர்த்தா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தூக்கலாக சேர்க்கணும் புளி. நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு சால்ட்டு செக் பண்ணிவிட்டு கல்லுப்பு சேர்த்துக்குவோம். மீன் கார மீன் ஃப்ரெஷ்ஷான மீன். இது நல்லா கட் பண்ணி கழுவி வச்சாச்சு. நாங்கள் 2 பேர் தான், 5 மீன். அடுத்தது நல்லா கொதி வந்ததோட கட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் சேர்த்துருவோம். மாங்காய் நல்லா வெந்து வந்ததும் மீனை 1 பை 1 வாணலில் இறக்கிடலாம். மீன் நல்லா வெந்ததும் கார மீன் குழம்புக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்தா நல்லா தூக்கலாக காரசாரமாக இருக்கும். கூடவே வடம் சேர்த்து தாளித்து சுட சுட சாதத்தில் கார மீனை வைத்து சாப்பிட்டால் வேறு லெவல். இந்த வீடியோ பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.